நான் நிலவன், பரம்பு வீரன். சாதாரண வீரனிடம் இவ்வளவு வீரமா? ஈரமும் வீரமும் பரம்பின் தன்மை. வீரர்கள் பரம்பில் பிறக்கிறார்கள், உருவாக்கப்படுவதில்லை. எப்படி இருந்தாலும் என்னுடன் மோதும்போது மரணம் நிச்சயம் என்று தனது 2 நீர்வாட்களை உருவினான் ராசசிம்மன். எஞ்சி நிற்பவர் கூறட்டும் அதை என்றான் நிலவன். வலக்கையில் இருந்த வாளை ஒரு முறை சுழற்றினான் நிலவன். ராசசிம்மன் உன்னை விட உடலளவில் ஆற்றலுடையவன் என பாரி கூறியது நினைவில் தோன்ற எப்படியும் ராசசிம்மனை பலியெடுக்க வேண்டும் என எண்ணிக்கொண்டான். வலக்காலை நிலத்தில் இருத்த முடியாமல் வலி மின்னியது. நிலவனின் முன் மெதுவாக நடந்து வந்த ராசசிம்மன் திடீரென்று நெருப்பை போன்று பாய்ந்து முன்னேறினான். பகைவரை பலியெடுக்க ராசசிம்மன் எப்போதும் பயன்படுத்தும் உத்தி இது. திடுக்கிட்ட நிலவன் பின்வாங்கினாலும் வேகமாக வந்த ராசசிம்மனின் வாட்களை இறுதி நொடியில் தடுத்து கொண்டான். ராசசிம்மன் வாட்களை சுழற்றி தாக்க நிலவன் தற்காத்து போரிட துவங்கினான். ராசசிம்மன் தாக்கும் வேகத்தை அதிகரிக்க நிலவனின் தாக்கும் வேகமும் அதிகரித்தது. நிலவனின் அளவற்ற வேகத்தை ராசசிம்மன் உணர்கையில் ராசசிம்மனின் ஆற்றலை உணர்ந்தான் நிலவன். ராசசிம்மன் 2 வாட்களையும் உடலுக்கு அருகாமையில் நெருக்கமாக சுழற்ற வாழ்வீச்சின் பலவீனத்தை கணிக்க முடியாமல் இருந்தான் நிலவன். வாள் வீசுபவனிடத்தில் குறையில்லாத போது கையில் இருக்கும் ஆயுதத்தின் வரையறையை உணர்ந்து கொள் என்பான் வைகலான். இருவரும் சுழன்றவாறு வேகமாக தாக்கிக் கொள்ள தற்காப்பு போரை விடுத்து நிலவன் தாக்குதலை துவங்கினான். 2 குறுவாட்களை ஏந்தி நிலவன் ராசசிம்மனை நெருங்கி போரிட தனது நீள்வாட்களை முழுதும் பயன்படுத்த முடியாமல் இருப்பதைக் கண்டு ராசசிம்மன் விலகினான். நிலவன் விரட்டினான். ராசசிம்மன் போரிட்டவாறு நிலவனை வாளால் நெருக்கி பின்னால் தள்ள நிலவன் சுழன்று விலகினான். இருவரும் போரிடுவதை விடுத்து சற்று நிதானிக்க அகவையிலும் உயரத்திலும் குறைந்திருந்த பரம்பு வீரன் தனது வாழ்வீச்சுக்கு அஞ்சாமல் நெருங்கி போரிடுவதை எண்ணி வியந்தான் ராசசிம்மன். உடல் முழுதும் வலி தோன்ற குருதி இழப்பால் களைப்பு மேலிடுவதை நிலவன் உணர்ந்தான். மெதுவாக தனது வலக்காலை பின்னோக்கி இழுத்தான். நுனி காலை நிலத்தில் அழுத்தி ஊன்ற தொடையிலிருந்து குருதி பொங்கியது. வலியை தாங்கிக் கொண்டு சக்தியை சேமித்து கொண்டு வாழ்வின் கடைசி பாய்ச்சலுக்கு தயாரானான். நிலவன் பாயப்போவதை இளங்கீரன் உணர்ந்தான்.